குட் மார்னிங். நாங்க இன்னைக்கு பார்க்க இருக்கிறது எவ்வாறு ஆவர்த்தன அட்டவணையில் இருக்கிற முதல் 20 மூலகங்களையும் எவ்வாறு இலகுவாக பாடமாக்குறோம்ன்றது தான் பார்க்க இருக்கிறோம். ரைட். அதில் பார்ப்போம் முதலாவது. ரைட். ஹாய் ஹீ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஹாய் ஹீ லைக் பி பி சி நியூஸ் ஆன் ஃப்ரைடே நீயா நானா எம்ஜிஆர் அல்லது சிவாஜி பத்மினி சரோஜாவை க்ளோஸா ஆப் கண்டு கழித்தது. ஓகே, அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னது ஹைட்ரஜன் ஹீலியம் லித்தியம் பெரிலியம் போரன் கார்பன் நைட்ரஜன் ஆக்சிஜன் ஃப்ளோரின் நீர் சோடியம் magnesium, aluminium, silicon, phosphorus, கந்தகம், குளோரின், ஆகன், பொட்டாசியம், கால்சியம். என்ன ரைட். அப்ப அந்த இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். ஓகே,